ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சிம்பிளரஸ் விலாக். இன்றைக்கி வந்து ஃப்ரிட்ஜில் வந்து கருவேப்பிலை எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அது காலியாகிடுச்சு. ஸோ அதனால் கீழே வந்து அந்த ஒரு தோட்டமே இருக்குது. கருவேப்பிலை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து கொஞ்சமாக நம்ம உடச்சிக்கிட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அது என்னடா இது பறிச்சிட்ருக்கேனேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து மண் தான் எடுக்கிறேன். இந்த வந்து கொத்துறதுக்கு வந்து எதுவும் எடுத்துகிட்டு வரல. அதனால் கல்லுலேயே கொத்தி கொத்தி இந்த மண்ணெல்லாம் எடுத்துகிட்ருக்கேன். மண் எதுக்கு பார்த்திங்கன்னா செடி வைக்க தான். போன வீடியோலே சொல்லியிருந்தேன், நான் வந்து ஒரே ஒரு செடி தான் இருக்குது, இன்னும் நிறையா செடி வைக்க ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு செடி வந்து வைக்க போகிறோம். நான் வைக்கிறப்ப சொல்கிறேன் அது என்ன செடின்னு. நல்லா குத்தி குத்தி பார்த்தா எதுவும் வரவே இல்லை. எப்படியோ அது இதே பண்ணி மண் வந்து ஒரு கவரில் போட்டு எடுத்துக்கிட்டாச்சு. எடுத்துகிட்டு போகிறப்ப பப்பாளி மரம், வாழை மரம்லாம் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சப்போட்டா மரம் இருந்துச்சு பாருங்கள். செம்மையாக ஃபுல்லாக காயாக இருந்துச்சு. எப்படா பழுக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நல்லா அதுவும் பெருசு பெருசாக இருந்துச்சு காய். இன்னும் கொஞ்ச நாள் போனால் தான் பழுக்குன்னு சொன்னாங்க. அதனால் சரிவா போகலான்ட்டு கிளம்பியாச்சு. போகிறப்ப அப்படியே இந்த பூ வந்து அழகாக இருக்குது பிங்க் கலரில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூவெல்லாம் பார்த்துட்டு அப்படியே இயற்கையெல்லாம் ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே நாங்கள் மேலே வந்தாச்சு. இப்போ வந்து இது வைக்கிறதுக்கு வந்து செடி வைக்கிறதுக்கு வந்து இல்லை எதுவுமே. இதனால் இந்த குடத்துல வந்து வேஸ்ட்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த குடத்துல வந்து மண் போட்டு பிளாஸ்டிக்கில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மண்ணை வந்து இந்த கவரில் வந்து ஒரு கவர் வந்து கொட்டியாச்சு. மண் பத்தலை. அதனால் நான் வந்து மறுபடியும் போய் ஒரு கவர் எடுத்துகிட்டு வந்தேன். அதை நான் வந்து காமிக்கல. மறுபடியும் போய் கீழே போய் எடுத்துகிட்டு வந்துட்டு அதையும் கொட்டியாச்சு. ஓரளவுக்கு இருக்காது. இப்போ வந்து நம்ம செடி வைக்க போகிறோம். இந்த செடி வந்து கனகாமர செடி தான் வைக்கிறோம். அது வந்து 2 இருந்துச்சு. அதுவும் கீழேயே தான் நாங்கள் இருந்து எடுத்துகிட்டு வந்தோம். 2 இருந்துச்சு. அதனால் ஒரு செடி வந்து பெருசாக இருந்துச்சு. இன்னும் 2 செடி வந்து சின்னதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து அந்த செடி அந்த சைடு வச்சுட்டு இது இந்த பக்கம் வச்சாச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம நல்லா தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி வந்து ஒரு 2 டப்பா அளவுக்கு ஃபுல்லாக ஊற்றிட்டேன். இது நம்புகிற அளவுக்கு. பார்க்கலாம், இது நான் தான் வச்சுருக்கேன். இந்த செடி வந்து நல்லபடியாக வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் இந்த மாதிரி குடத்தெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. எதாவது இது மாதிரி இருந்துச்சுன்னா செடியெல்லாம் போட்டு வைங்க. பக்கத்துலலாம் நம்ம இந்த புதினா இலலாம் அன்றைக்கி சொன்னல ஒரு வீடியோவில், அந்த வாங்கிட்டு வந்தோம் அப்படின்ட்டா அந்த வேர் வந்து இதில் நட்டு வச்சோம்னா நம்ம கொஞ்சமாக எடுத்து நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த கேப்பில் வந்து அதுதான் நான் நட்டு வைக்க போகிறேன். அது வந்து இன்னொரு வீடியோவில் நான் காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.